ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேல்யூ ஆஃப் நேச்சர். நான் உங்கள் ஹரிஷ். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், லைஃப் டைமில் நம்ம ஒரு தடவையாச்சும் இந்த பிளேசஸ்லாம் போய் பார்க்கணுன்னு. அதை ட்ரீம் பிளேசஸ்னு சொல்லுவோம். யூரோப்பியன் பீப்புள்ஸ்க்கும் ஒரு ட்ரீம் பிளேஸ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்டில் மேபி இது உங்களோட ட்ரீம் பிளேசஸாக கூட மாறலாம். ரொம்ப பில்டப் பண்ணாமல் அது என்ன பிளேஸுன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆஸ்ட்ரியா கண்ட்ரியில் சால்ஸ்பர்க் சிட்டின்னு ஒரு சிட்டி இருக்குங்க. இந்த சிட்டி ஆஸ்ட்ரியாவுக்கும் ஜெர்மனிக்கும் பார்டரில் இருக்குது. இங்கே மொத்தம் 1.5 லட்சம் பேர் வாழ்கிறாங்க. இந்த சிட்டியோட அஃபிஷியல் லாங்குவேஜ் ஜெர்மன். இந்த சிட்டியை ஒரு அப்பர் வியூவிலேருந்து பார்த்தா இந்த சிட்டி சுற்றி லேக்ஸு, ட்ரீஸ், மவுண்டெயின்ஸாக இருக்கும். மாடர்னைசேஷன் சொல்லி உலகத்தில் நிறைய இடத்துல மவுண்டெயின்ஸ், லேக்ஸ், ட்ரீஸ் எல்லாத்தையும் அழிச்சிட்டு அங்கே பில்டிங்ஸ், இண்டஸ்ட்ரி கட்டிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த சிட்டியை பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இந்த லேக்ஸு, ட்ரீஸு இதை சுற்றியே இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சிட்டி ரொம்பவே சேஃபான சிட்டி. இங்கே க்ரைம் ரேட் ரொம்பவே கம்மி. இங்கே இருக்க பீப்புள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்களாம். இங்கே மேஜராக 2 டிசாஸ்டர் நடந்திருக்குங்க. ஒன்று 1669 ஒரு மவுண்டைன் ஸ்லைட்னால 230 பேர் இறந்துருக்காங்க. ஆஸ்ட்ரியா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, மவுண்டைன் கிளீனர்ஸ்னு சொல்லிட்டு சால்ஸ்பர்க்கில் ஹியூமன் ரெசிடென்ஸ் பக்கத்தில் இருக்க மவுண்டெயின்ஸ்க்கு ஒரு டீம் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு மவுண்டைன் ஸ்லைன் கூட நடக்காமல் இந்த டீம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாவதாக செகண்ட் வேர்ல்டு வார் அப்போது இங்கே நிறைய பில்டிங்ஸ் தரமாட்டமாச்சு. இதுதான் மேஜராக சொல்கிறாங்க. மொசட்பார் சாக்லேட் யூரோப் ஃபுல்லாகவே ரொம்ப ஃபேமஸான சாக்லேட். அந்த சாக்லேட் இங்கேருந்து தான் வந்துச்சு. இந்த சாக்லேட் இவங்க இன்னும் ஹேண்ட்மேட் சாக்லேட்ஸாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. மியூசிக்கு ரொம்பவே பெயர் போன சிட்டின்னு சொல்லலாம் இந்த சிட்டியை. புகழ்மிக்க உல்ஃப்கேங் அமாடஸ் மொசட் இங்கேருந்து தான் வந்தார். சைலண்ட் நைட் ஃப்ரம் ஹோலி நைட் இந்த ஃபேமஸான கிறிஸ்மஸ் சாங் இங்கேருந்து தான் வந்துச்சு. சால்ஸ்பர்க்கில் 1920 ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணிகிட்டே வராங்க. இந்த ஃபெஸ்டிவல் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து மிட் ஆஃப் ஆகஸ்ட் வரைக்கும் நடக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 வாரம் நடக்கும்னு சொல்லலாம். இந்த ஃபெஸ்டிவல் 1920 இப்போ 2020 100வது ஆனிவர்சரி கொண்டாட இருந்துச்சுங்க. பட் ஆனால் இந்த கொரோனா பேண்டமிக்னால இதை அவ்வளோ பெருசாக பண்ண முடியல. பொதுவாக இந்த ஃபெஸ்டிவலில் 200 ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்களாம். ஆஸ்ட்ரியா மட்டும் இல்லாமல் யூரோப் ஃபுல்லாக இருந்து இங்கே வருவாங்க. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேருன்னு சொல்லலாம். இந்த ஃபெஸ்டிவலில் நிறைய மியூசிக்ஸ் ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் மோஸ்ட்லி எல்லாமே வெஸ்டர்ன் மியூசிக்ஸ் தான் இருக்கும். பட் 2015 இங்கே நம்மளோட தமிழ் மியூசிக்கும் ப்ளே பண்ண வச்சாங்க. இது நம்ம தமிழர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ப்ரௌடான மொமெண்ட்னே சொல்லலாம். யூரோப்போட டாலஸ்ட் வாட்டர் ஃபால் கிரிமல் வாட்டர் ஃபால்ஸ் அது இங்கே தான் இருக்குது. இங்கே இருக்க ப்ராமினன்ட் ரிவர் பார்த்திங்கன்னா சால்சக் ரிவர்னு சொல்லலாம். அப்புறம் யூரோப்லேயே ரொம்ப ஓல்டஸ்ட் ரெஸ்டாரண்ட் சொல்லப்படுற சென்ட் பீட்டர் ஸ்டிப்ஸ் கெல்லர் இங்கே தாங்க இருக்குது. இங்கே மொத்தம் 1/3 ஆஃப் த பீப்புள் டூரிசம் செக்டரில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இங்கே ரொம்பவே கம்மின்னு சொல்லலாம். ஃபேமஸான ரெட்புல் ட்ரிங்க் இங்கேருந்து தான் வந்துச்சு. இங்கே மொத்தம் 15 மியூசியம், 4 யூனிவர்சிட்டி இருக்குது. சால்ஸ்பர்க் ஃபுட்பால் டீம் ஆஸ்ட்ரியா ஃபுட்பால் டீம்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபுட்பால் டீம்னு சொல்லலாம். நம்ம அடுத்து இங்கே இருக்க டாப் 5 பிளேசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பிளேஸ் சால்ஸ்பர்க் வேர்ல்ட் டவுன். யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் இது ஒன்று. இதுக்கு அல்ஸ்டடட்னு இன்னொரு பேரும் இருக்குது. இங்கே நிறைய பியூட்டிஃபுல் ஹிஸ்டாரிக் பில்டிங்ஸ் இருக்குங்க. இந்த பில்டிங்ஸ் எல்லாமே பார்க்கியோ ஆர்கிடெக்சரில் தாங்க கட்டப்பட்டிருக்கு. இங்கே என்ன ஒரு அழகுனா, இங்கே இருக்க ஏதாச்சும் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் நடந்து போனீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டோட 2 சைட்லேயுமே சூப்பரான பில்டிங்ஸ் இருக்கும். அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷாப்பிங்கும் காஃபியும் இங்கே ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம 2வது பார்க்க போகிறது சால்ஸ்பர்க் ஃபார்ட்ரஸ். இதுக்கு ஆகன் சால்ஸ்பர்க் கேஸ்டல்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம போகணுன்னா கேபிள் கார் மூலியமாக தான் போக முடியும். எதனாலனா இந்த இடம் ஃபெஸ்டர்பர்க் மலைக்கு மேலே இருக்குது. அதாவது நம்ம ஓல்டு டவுன்லேருந்து ஒரு கேபிள் கார் மூலியமாக தான் இந்த மலைக்கு மேலே போக முடியும். நீங்கள் இந்த மலைக்கு மேலே போனதுக்கப்புறமா இங்கே இருக்க கேஸ்டலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெடிஷ்னல் ஆர்கிடெக்சர்னால் கட்டப்பட்ட இடங்கள் நிறைய உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு டவுட்டே இல்லாமல் நம்பர் 1 டூரிஸ்ட் ஸ்பாட் இன் சால்ஸ்பர்க் சிட்டின்னு சொல்லலாம். 3வது நம்ம பார்க்க போகிறது மிராபிள் பேலஸ் அண்ட் கார்டன். அவுட்ஸ்டாண்டிங் பிளேஸ் இன் ஆஸ்ட்ரியான்னு சொல்லலாம். இது
கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் மான்யூமெண்ட் சைட்டில் ஒன்று. 1606 தான் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. இந்த பேலஸில் நிறைய ஷூட்டிங்ஸ் நடக்கும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கார்டன் பிடிக்கும்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த விசிட் பண்ணியே ஆகணும். இங்கே இருக்க கார்டன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம 4ஆவதாக பார்க்க போகிறது ஈகிள்ஸ் நெஸ்ட். ஒரு மவுண்டன் டிப்பில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று அமைச்சு சுற்றி மவுண்டன்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு இடம் தாங்க இந்த ஈகிள்ஸ் நெஸ்ட். இந்த இடத்துலேருந்து நீங்கள் சால்பர்க் சிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம 5ஆவதாக பார்க்க போகிறது கைஸ்பெர்க் மவுண்டன். ஈஸ்ட் ஆஃப் சால்ஸ்பர்க்கில் இது இருக்குங்க. ஆக்சுவலி மவுண்டன் ரைடு உங்களுக்கு யாருக்காச்சும் ரொம்ப பிடிக்கும்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகலாம். நீங்கள் பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்குங்க. பர்ஃபெக்ட் பிளேஸ் டு see ஓவரால் வியூ ஆஃப் த சிட்டின்னு சொல்லலாம். இதை நம்ம இது வரைக்கும் சொன்ன டாப் 5 பிளேசஸ் மட்டும் தான் இங்கே இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். இங்கே மொசாட் பர்ட் பிளேஸ், டாய் மியூசியம், சால்ஸ்பர்க் கேட்ரல், எல்பிரன் கேஸ்டல் பேலஸ், மொசாட் ரெசிடென்ஸ்னால் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே அவ்வளோ பிளேசஸ் இருக்குங்க. நேச்சுரல் ரிசோர்ஸ் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு தான் ஒரு கண்ட்ரி டெவலப் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம சால்ஸ்பர்க் சிட்டி மாதிரி நேச்சுரல் ரிசோர்ஸஸ் வச்சும் நம்மளால் டெவலப் ஆக முடியுன்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம் சொல்லி இந்த வீடியோவும் முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வேலி ஆஃப் நேச்சர்.